இன்னைக்கு நம்ம ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா 40k பட்ஜெட்ல ஒரு சூப்பரான பிசி பில்ட் பண்ணிருக்கோம். இந்த பிசியோட கான்ஃபிகரேஷன் பாத்தீங்கன்னா i5 12th ஜெனரேஷன் ப்ராசஸரை இந்த கிகாபிட் மதர் போர்ட்ல கான்ஃபிகர் பண்ணிருக்கோம். RAM பாத்தீங்கன்னா கோர்சரோட 8GB RAM ஸ்டிக்கை நாங்க யூஸ் பண்ணிருக்கோம். இந்த மதர் போர்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 SSD ஸ்லாட் வரும். ஸோ பிரைமரி ஸ்லாட்ல நம்ம WD ஓட SSD கான்ஃபிகர் பண்ணிருக்கோம். செகண்டரி ஸ்லாட்ல இந்த க்ரூஷியலோட SSD கான்ஃபிகர் பண்ணிருக்கோம். இந்த கம்ப்ளீட் செட்டப்பை ஆன்டெக்கோட RGB கேபினெட்ல அசெம்பிள் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு வேற லெவல் லுக் கிடைச்சது. உங்களுக்கும் இந்த மாதிரி பிசி பில்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி பிசி பில்ட் பண்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா நார்த் உஸ்மான் ரோட் போஸ்ட் ஆஃபீஸ் பேக் சைட்ல தான் இருக்கு. சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.